இங்கே பாருங்க, இப்போ பாப்பா பிறக்கிறதுக்கு 2 நாளாக வலியை அனுபவிக்கிறா. ஒரு குட்டி பாப்பா இருக்கிறா, தம்பி அவனை கூப்பிட்டு வந்து பாலை குடிக்க வைக்கிறா, குட்டிங்களெல்லாம் இழுத்துட்டு வந்து கஷ்டப்படுத்துகிறா. நான் 2 நாளாக இது வலியில் அவஸ்தைப்படுது. அங்கே அது 2 நாளாக உயிர் போகிறதுக்கு அவஸ்தைப்படுது. இங்கே பாருங்க, பாப்பா உயிர் இங்கே கட்டுமா, வர்க்கோ வர்க்கோம்மா, பாப்பா வைத்த கட்டு, வைத்து கட்டு, பாப்பா வைத்த கட்டு, அம்மா கட்டுமா, இன்னும்மா அல்லா சொல்லுமா, அல்லா சொல்லுமா, அல்லா அல்லா பாப்பா வந்துடணும், அல்லா நல்லபடியா சொல்லு. சரிம்மா சரிம்மா. அவ்வளோ அவஸ்தைப்படுது பாருங்கள், 2 நாளாக அவஸ்தைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது பாப்பா பிறக்கிறதுக்கு இவ்வளோ அவஸ்தை, அது இறக்கிறதுக்கு இவ்வளோ அவஸ்தை. என்ன பண்ணுறது சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.